கிரைண்டருக்கு வந்து யாருமே யூஸ் பண்ணுறதில்ல, நாங்கள் ஒருத்தர் தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து பெல்ட்டு போகாது. இந்த கமர்ஷியலுக்கு வந்து நாங்கள் இந்த கிராம்ப்டன் மோட்டர் தான் யூஸ் பண்ணுறது. கிராம்ப்டன் இல்லைன்னா ஏஐ மோட்டர் தான் போடுறோம். மாவெல்லாம் கொட்டின பிறகு திரும்பி வந்து சாச்சுட்டா அது ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். லாக் சவுண்ட் வருங்க. ஒயர் மட்டும் காப்பர் கிடையாதுங்க. உள்ளே இருக்கிற ஸ்டாமிங்ஸு, உள்ளே இருக்கிற அந்த இன்சுலேஷன் எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக நிறைய பேர் யூஸ்ஃபுல்லான வீடியோ. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் கிரைண்டர் மேனுஃபேக்சரிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர் கவுண்டர் மில்ஸ் அப்படின்ற ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம எந்த ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து பாக்யலக்ஷ்மி வெட் கிரைண்டர் அப்படின்ற ஃபேக்ட்ரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அந்த கிரைண்டர்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கும் அந்த கிரைண்டர் எல்லாமே வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாமே வந்து ஹோல்சேல் ரீட்டைல் நிறைய கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன்று வாங்கினாலும் சரி, இல்லை உங்களுக்கு டீலர் உங்களுக்கு பல்காக வேணுனாலும் சரி, எல்லாமே வந்து பக்காவாக அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம உள்ளே போயிட்டு எப்படிலாம் அது ரெடி பண்ணுறாங்க, அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, ப்ரைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த டீட்டெயிலாக பார்ப்போம். கண்டிப்பாக எல்லார் வீட்டிலும் தேவைப்படுற ஒன்று தான் இந்த இதுவும். நிறைய பேர் வீட்டில் இருக்கும், நிறைய பேர் இன்னும் வாங்கணும்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக வந்து எங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொக்கேஷன் எல்லாத்தையும் கீழே டிஸ்பிளே பசங்க கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றி பார்த்து எல்லாம் டீட்டெயிலாக கேட்போம். வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி எப்பயும் சொல்கிறோமா, நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பட்னா அம்மா ரெடிடிங்க. இப்போ வீடியோ உள்ள போகலாம் வாங்க. வணக்கம் சார். சொல்லுங்கள், என்னென்ன நடந்துட்டுருக்கு, என்னென்ன பண்ணிட்டு சார்? நான் வந்து எங்கள் கம்பெனியோடைய ஓனர் நான் தான். என் பேர் கிருஷ்ணன். இந்த பாக்யலட்சுமி பிராண்டோடைய ஓனரும் நாங்கள் தான். நாங்கள் ஒரு 42 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னலாம் இங்கே பண்ணிட்டு நாங்கள் இங்கே வந்து எல்லா ஆல் டைப் ஆஃப் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் கம்ப்ளீட்டாக பண்ணுறோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரைண்டர் தான் பார்க்க போகிறோம். கிரைண்டர்லேயே வந்து நிறையா வந்து சைஸ் வெரைட்டிலாம் இருக்குது. இங்கே ஓன் மேனுஃபேக்சரிங் ஃபுல்லாகவே வந்து எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் நடந்துகிட்ருக்கு. நம்ம அப்படியே அதெல்லாம் ஒன்றுனா எப்படி பண்ணுறாங்க பார்த்துட்டு ஃபைனலாக வந்து என்ன ப்ரைஸ் என்ன சைஸ்ன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாமா சார்? நாங்கள் வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் கிரைண்டர்ஸ் லேட்டஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். ஆச்சுங்களா? இந்த மாடல் வந்து 1 லிட்டர் டில்ட்டிங் வந்து நாங்கள் தான் இப்போது மெயினாக பண்ணுறோம். வேறு யாரும் பண்ணுறதில்ல. இதில் வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக வந்து 90% வந்து பூராமே ஸ்டீல் தான். இதில் எதுவுமே துருப்பிடிக்காது. இதில் வந்து இந்த குழவிக்கு வர்ற இந்த கப்பு வந்துங்க நாங்கள் பேரிங் போடுறோம். அடுத்து வந்துங்க இது கிரைண்டரில் வர மோட்ரு வந்து நாங்கள் 100% காப்பர் மோட்ரு போடுறோம். இது எவ்வளோ பவர்? இது பவர் வந்து 1/4 HPம்பாங்க. 1/4 HP 1 லிட்டருக்கு வந்து 1/4 HP தேவையில்லை. ஆனால் நாங்கள் 1/4 HP பவர் தான் போடுறோம். 40 mm கோர் லென்த்து காப்பர் மோட்ரு. இந்த மாடல் வந்து கல் வந்து உங்களுக்கு கலவரப்போ கூட குழவி எடுக்க வேண்டியதில்லை. எப்போவுமே வந்து குழவி உள்ளே தான் இருக்கும். அதுக்காக வேண்டிய இந்த கிரைண்டர் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். லாக்கை திறந்துங்க அப்படியே கொஞ்சம் சாய்ச்சிட்டா போதும். சாய்ச்சினா உங்களுக்கு மாவு கொட்டிக்கலாம். இது மாவு கொட்டின பிறகு திரும்பி வந்து இப்போ உங்களுக்கு லாக் ஆகிடுச்சு, ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடுச்சு. இந்த மெட்டீரியல்லாம் எங்கேருந்து வருது? இது வந்து கல் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பமே கல் தான். இந்த கல் வந்து உங்களுக்கு நாங்கள் ஊத்துக்குழின்னு சொல்லி போட்டு இங்கே திருப்பூர் பக்கத்தில் இருக்குது. அங்கேருந்தான் கல் வருதுங்க. அந்த கல் தான் வந்து கொஞ்சம் ஹார்ட்னஸ். ஒரு 10, 20, 25 வருஷமானாலும் அந்த கல் வந்து உங்களுக்கு போகாது. இந்த கல் என்ன கல்? இது ஊத்துக்குழி கல்லும்பாங்க. இது வந்து கருங்கல்லும்பாங்க. பிளாக் ஸ்டோன் தான் வந்து உங்களுக்கு கிரைண்டருக்கு யூஸ் பண்ண போகணும். வந்து கல் மாவு போடுறோம், அரிசி போடுறோம், கல் அரையுது. இந்த கல்லும் தேய்றனால அந்த மண்ணாக வராது. ஏன்னா இந்த கல் அதனுடைய தரம் அது மாதிரிங்க. கல் எவ்வளோ காலம் போனாலும் அந்த மண் வந்து உங்களுக்கு மாவில் வராது. இப்போ நம்ம முன்னாடி பார்த்தது வந்து 1 லிட்டரு, இப்போ பார்க்குறது 2 லிட்டரு. இது வந்து 1.5 கிலோ அரிசி வரைக்கும் போடலாம். 2 லிட்டர் கெப்பாசிட்டி. ஆனால் அரிசி வந்து 1.5 கிலோ வரைக்கும் போடலாம். ஆச்சுங்களா? இதுவும் காப்பர் மோட்டர் தான். இது 100% காப்பர் மோட்டர் தான். இதில் இருக்கிறது ஸ்டீல். கம்ப்ளீட்டாக வந்து 90% ஸ்டீல் தான். இதெல்லாம் சர்வசாதாரணமாக ஒரு 10-20 வருஷத்துக்கு வந்து இந்த கிரைண்டர் உழைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து நாங்கள், ஏன்னா நான் 40 வருஷமாக ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000-60,000 கஸ்டமர் நான் கையில் வச்சுருக்கேன். ஓகே, இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் வீட்டிலேயே வந்து மாவு அரைச்சி நான் விற்க போகிறேன். அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக வேணும்னா அந்த உங்ககிட்ட இருக்கா? அது போகிறப்ப வந்து உங்களுக்கு வந்து 3 லிட்டரு, 5 லிட்டரு, 10 லிட்டரு அது மாதிரி போய்க்கலாங்க. ஏன்னா இப்போ வந்து அவங்க டெய்லி என்ன சேல்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மாவு அரைச்சி விற்கலாம். ஹோட்டலுக்கு, ரெஸ்டாரண்ட்டு, காலேஜ், எதுக்கு வேணால் பண்ணலாம். என்ன சைஸ் வரைக்கும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்கள் வந்து உங்களுக்கு கமர்ஷியல்னு எடுத்துகிட்டா 3 லிட்டர்லேருந்து பண்ணுறோம். 3, 5, 10, 15, 20, 25, 40 லிட்டர் வரைக்கும் பண்ணுறோம். இந்த 2 லிட்டர் 2 லிட்டர்ஸ் கிரைண்டர்ஸ் வந்து நாங்கள் வந்து கனடாவுக்கு வந்து ரெகுலராகவே அனுப்புகிறோம். கனடா
கனடாக்கு வந்து அவங்களுக்கு 110 மோட்ரு போட்டு அவங்களுக்கு ரெகுலராக அனுப்புகிறோம். இந்தியாவிலே வந்து இந்த 2 லிட்டர்ஸ் டில்ட்டிங் கிரைண்டர் வந்து நான் ஒருத்தன் தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், வேறு யாரும் பண்ணுறதில்ல. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து கனடாவுக்கு போகுது. அது வந்து என்ன தெரியுதுன்னா கனடாவில் மாவு அரைச்சி இட்லி தோசை. அங்கே தமிழர்கள் நிறையா இருக்காங்க, நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இட்லி தோசை விரும்புகிறாங்க. அந்த இப்போல்லாம் ஒரு ட்ரெண்டிங் ஆகி போச்சு. இட்லி தோசைங்கிறது எல்லா கண்ட்ரிலையும் சாப்பிட்றோம், வந்து நல்லா பார்க்குறாங்க. இது வந்துங்க இது கமர்ஷியலில் வந்து 5 லிட்டர்ஸில் வந்து நாங்கள் வந்து இந்த டில்ட்டிங் மாடல் போட்டிருக்கோம். 5 லிட்டர்ஸில் டில்ட்டிங் மாடல் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டிலே வந்து இந்த டில்ட்டிங் மாடல் போடுறது நாங்கள் தான் ஃபஸ்ட்டுங்க. ஆக்சுவலாக இப்போ உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு வீட்லேயோ இல்லை யாராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த குழவி எடுக்கிற வேலையோ குழவி தூக்குற வேலையோ, குழவி தூக்குங்கிறது பெரிய கஷ்டமான வேலை. ஏன்னா அது அந்த காலத்துலேருந்து இருக்குது. அதை வந்து ஈஸியாக பண்ணுறதுக்காக வேண்டி தான் நாங்கள் வந்து இந்த டில்ட்டிங் மாடலே பண்ணுறோம். இதில் வந்து நிறைய மற்றவங்களுக்கு எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஏன்னா இப்போ இந்த பாக்ஸ் வந்து மற்றவங்கெல்லாம் வந்து 26 கேஜ் போடுவாங்க, நாங்கள் வந்து 22 கேஜ் போடுறோம். இப்போ மற்றவங்கள நான் வந்து கம்பேர் பண்ணி பேசுகிறேன்னா இப்போ எங்கள் குவாலிட்டி என்னங்கிறது உங்களுக்கும் தெரியணும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் விலையை பார்த்து ஏமாறக்கூடாது, அது மாதிரி விலை கம்மியாக இருந்தால் கூட அந்த தரத்தை பார்த்து ஏமாறக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறனால தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு குவாலிட்டியும் சொல்கிறோம். ஸ்டார்டிங் வந்து 5250 ரூபா ஸ்டார்டிங், அதிலிருந்து வருங்க. டேபிள் டாப் வந்து 5250 ரூபா. அதுக்கு மேலே வந்து இந்த டில்ட்டிங் கிரைண்டர் 1 லிட்ரு 2 லிட்ரு 3 லிட்ரு 5 லிட்ரு 10 லிட்ரு அந்த மாதிரி அப்படியே வருங்க, 40 லிட்டர் வரைக்கும் வருங்க. இதில் வந்து மோட்டர் வந்து நாங்கள் வந்து கிராம்ப்டன் மோட்டர் தான் போடுறோம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து வாரண்டி எப்படி எவ்வளோ? வாரண்டிக்கு வந்து இப்போது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஸ்டீல் கிரைண்டருக்கு எல்லாமே வந்து நாங்கள் 1 இயர் வாரண்டி தரோம். அதில் வந்து மோட்ரு எதாவது ஆனால் உங்களுக்கு புது மோட்ரு கொடுத்துருவோம். ஆச்சுங்களா, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஏன்னா கம்பெனி மோட்டர் தான் போடுறோம். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துலையே மோட்ரு நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் அந்த மோட்ரு அனுப்பினா நாங்கள் வந்து புதுசாக மாற்றி கொடுத்துருவோம். இந்த கமர்ஷியலுக்கு வந்து நாங்கள் வந்து கீர் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். கீர் பாக்ஸ் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு மோட்டருக்கு லோடு வராது. அதில் அந்த கீர் பாக்ஸ்லேயே வந்து குவாலிட்டி வேறுங்க. இப்போ நம்ம மற்றவங்கெல்லாம் போடுறத விட நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இஎன்ஐட்டுன்னு சொல்லி போட்டு அந்த மெட்டீரியலில் ஆர்டன் பண்ணி டெம்பர் போட்டு அப்புறம் தான் வந்து அந்த டீத் கட் பண்ணி நாங்கள் மாட்டுறோம். அதான் அப்படி போடுறப்போ வந்து லைஃப் வந்து ஒரு 7 வருஷத்துலேருந்து 10-15 வருஷத்துக்கு இது வந்து உங்களுக்கு உழைக்கும். இது பூராமே ஸ்டாண்டுக்கு வருது. இதெல்லாம் ஹெவியாக போட்டது தான் உங்களுக்கு 10-20 வருஷத்துக்கு வந்து அந்த ஆப்ரேட்டிங் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்புறம் வந்து அந்த கமர்ஷியலுக்கு வர்ற ஸ்டாண்ட் வந்து நான் ரொம்ப ஹெவியாக போடுறேன். ஏன்னா இந்த வைப்ரேஷன் வரக்கூடாது. கிரைண்டர் ஓடுறப்போ இந்த வைப்ரேஷனை வர்றதுக்காக வேண்டி இந்த எஸ்எஸ் ஸ்டாண்டு வந்து ரொம்ப ஹெவியாக போடுறோம். இந்த ஸ்டாண்டு இந்த ஹெவியாக வந்து யாரும் பண்ணுறதில்ல. இந்த கமர்ஷியலுக்கு வந்து நாங்கள் இந்த கிராம்ப்டன் மோட்டர் தான் யூஸ் பண்ணுறோம், வேறு மோட்டர் யூஸ் பண்ணுறோம். கிராம்ப்டன் இல்லைன்னா ஏஐ மோட்டர் தான் போடுறோம். அது வந்து இந்தியா லெவலில் வந்து ஒரு கிரேடு அதே மாதிரி தரம் உயர்த்தப்பட்ட ஒரு மோட்டாருங்க. அது நாங்கள் போடுறப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் வராது, எந்த காலத்துலையும் பிரச்சனை வராது. அடுத்து வந்து நாங்கள் டேபிள் டாப் வந்து ஆட்டோமேட்டிக் மோட்ரு உள்ளே இருக்கிற மோட்டர் வந்து ஆட்டோமைஸ்டு மோட்டருங்க. ஜெர்மன் டெக்னாலஜியில் வந்து நாங்கள் வந்து பூராமே ஆட்டோமைஸ்டாக பண்ணி பண்ணுறோம். அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து மோட்டரில் உங்களுக்கு பிரச்சனையே வராது. டைமர் யூஸ் பண்ணுறோங்க. டைமர் வந்து ஆட்டோமேட்டிக் டைமர். இது ஜெர்மன் டைமர், ஜெர்மன்லேருந்து நாங்கள் வாங்குகிறோம். இந்த டைமர் வந்து 60 மினிட்ஸு இருக்கிற டைமருங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து அரிசி வந்து 1 கிலோ போடுறோம்னா போட்ட பிறகு உங்களுக்கு ஒரு 30 நிமிஷம் செட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது 30 நிமிஷம் வந்து ரிவர்ஸில் ஓடி 30 நிமிஷம் 35 நிமிஷம் கழிஞ்சு அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுச்சு. அதில் இந்த மெத்தட் வந்து யாருமே பண்ணுறதில்ல, நான் ஒருத்தன் தான் பண்ணுறேன் இந்தியாவிலேயே. அடுத்து வந்து இந்த டேபிள் டாப்புக்கு வர்ற பெல்ட் வந்துங்க இது மாதிரி காக்கடு பெல்ட்டும்பாங்க. கிரைண்டருக்கு வந்து யாருமே யூஸ் பண்ணுறதில்ல, நாங்கள் ஒருத்தர் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த பெல்ட் வந்து உங்களுக்கு 10 வருஷமானாலும் போகாது. அதனால் இந்த பெல்ட் தான் நாங்கள் யூஸ் பண்ணி. இது பேர் காக்கடு பெல்ட்டுன்னு பேருங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறீங்களா? ரெண்டும் பண்ணுறோம், ஹோல்சேலும் பண்ணுறோம் ரீட்டைலும் பண்ணுறோம். எங்களுக்கு நிறைய டீலர் இருக்காங்க, அவங்க வந்து எங்கிட்ட வாங்கி அவங்க அந்த ஏரியாவில் சேல் பண்ணுறாங்க. அதுபோல் எங்களுக்கு கஸ்டமர் மெயின் சேல்ஸுங்க. எங்களுக்கு வந்து ஹோல்சேலை விட கஸ்டமருக்கு வந்து நாங்கள் விலை கம்மியாக தரமான கிரைண்டர் கொடுக்கணுங்கிறக்காக வேண்டிய நாங்கள் வந்து மேக்ஸிமம் கஸ்டமர் தான் என்கரேஜ் பண்ணுறோம், டீலர் என்கரேஜே பண்ணுறதில்ல. சரி, ஓகே. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு பொருள் வாங்கலாம், இல்லை 2-3 பொருள் வாங்கலாம், இல்லை டீலரை எப்படி இருந்தாலும் வந்து நம்ம அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமே வந்து பக்காவாக வந்து ரெடி பண்ணி சூப்பராக கொடுத்துருவாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி இங்கே வந்து கன்னடா வரைக்கும் போகுது. அதனால் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டைப் வேணும்னா தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட அட்ரஸ் போனோம், இந்த லொக்கேஷன் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஜஸ்ட் விசிட் பண்ணுங்கள், இல்லாட்டும் செக் பண்ணி பாருங்கள், இல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் சொல்லுங்கள். பாய்.